ஒரு அழகான காட்டுல ஒரு மஞ்சள் குருவி முட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்துச்சான். அப்போ அந்த வழியா போன மேகம் குருவியை பார்த்து நின்றுச்சான். மேகம் சொல்லிச்சான், குருவி குருவி 2 நாள்ல ஹெவியான காத்து மழை இருக்குது, உன்னோட கூட பத்திரப்படுத்திக்கோ புது கொட்டா போட்டு. நான் போய் மற்ற குருவிங்களுக்கும் சொல்லணும், நீ போய் நீ பார்க்குற குருவிங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிடு. சரிங்க மேகம், ரொம்ப தேங்க்ஸ். அப்போ அந்த மஞ்சள் குருவி மற்ற குருவிங்கள்கிட்டையும் போய் சொல்லிச்சு, மற்ற குருவிங்க காக்கா கிட்டையும் போய் சொல்லிச்சு. மல்லாட்டை பார்த்து விட்டத்தை பார்த்து தூங்குறது ஒரு சுகமே சுகம்தான். வீட்டில் யாரும் இல்லையா? வாங்க, என்ன விஷயம்? 2 நாள்ல ஹெவியான மழை இருக்குதான், காத்தும் வேற இருக்குதான். அதனால உங்க வீடை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கட்டிக்கோங்க. மேகம் வந்து இப்பதான் சொல்லிட்டு போனாரு. யார் அது? எப்போ பார்த்தாலும் காற்று வருது மழை வருதுன்னு அவளை தட்டி விடுறேன். அவளை 10 நிமிஷம் நிம்மதியாக தூங்க விடுறீங்களா? நீ வாயை மூடியா, நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. கிளம்பு வா, விறகு எடுத்துகிட்டு வரலாம். காட்டில் இருந்த குருவி போய் எல்லா குருவிக்கிட்டேயும் இந்த விஷயம் சொல்லிச்சு. மற்ற குருவிங்கெல்லாம் விறகு எடுத்துகிட்டு வர பறந்து போனாங்க. தூங்கிக்கிட்டே இருக்காதையா, மழை வரப்போது விறகு எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த மஞ்சள் குருவி அதோட முட்டையை விட்டுட்டு விறகு எடுக்க போச்சு. வேகமாக பறந்து விறகு தேடிட்டே போச்சு. காட்டில் இருக்க மற்ற பறவைங்கெல்லாம் விறகு எடுத்துகிட்டு வந்து கட்ட ஆரம்பித்தாங்க அவங்க வீட்டை. ஒரு பறவையும் அழகான டிசைனில் அவங்கவுங்க வீட்டை கட்டினாங்க. மழையும் காற்றும் பற்றி யோசிக்காமல் வீடு அழகாக இருந்தால் போதும்னு கட்டிட்டாங்க. மஞ்சள் குருவி வேகமாக போச்சு, ஆனால் விறகே கிடைக்கல. கடைசியாக விறகு எடுக்க காக்காவும் லேட்டாக போனாங்க. மஞ்சள் குருவிக்கு ஒரு இடத்துல விறகு கிடைச்சிது. பறந்து வந்த காக்காவும் மஞ்சள் குருவி இருக்கிற இடத்தாண்ட வந்து உட்காந்துச்சு. இதெல்லாம் கவனிக்காம மஞ்சள் குருவி விறகெல்லாம் சேகரிச்சுது. தூரம் இருந்து பார்த்துட்டு இருந்த காக்காவும் பொண்டாட்டியும், நான் சொல்ற மாதிரி செய்ய, அந்த மஞ்சள் குருவிகிட்ட இருந்து அந்த விறகு ஆட்டையை போட்டுடலாம். இந்த விஷயம்லாம் தெரியாம மஞ்சள் குருவி விறகெல்லாம் கட்டிடுச்சு. தூரம் இருந்து பார்த்துட்டு இருந்த காக்காங்க டக்குன்னு கிட்ட வந்துச்சு. விறகெல்லாம் நாங்க தான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து இங்க போட்டோம், நீ என்ன மூட்டை கட்டிக்கிட்டு இருக்க? இல்ல காக்கா, இதை நான் தான் எடுத்துட்டு வந்து வச்ச, பொய் சொல்லாத. இப்போ நீ மட்டும் இந்த விறகை விட்டுட்டு போகலன்னா நான் போய் கழுகு கிட்ட சொல்லி உன் முட்டையை எடுத்து சாப்பிட சொல்லிடுவேன். மஞ்சள் குருவி பயந்து போய் விறகை விட்டு போயிடுச்சு. அப்பா போயிடுச்சு, வா நம்ம போய் விறகெல்லாம் எடுத்து போய் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு காக்கா 2 கிளம்பிடுச்சு. எல்லா குருவியும் வீடு கட்டி ஹாப்பியா இருந்தாங்க. மழையும் காத்தும் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குருவி வயலில் நனைஞ்சிட்டு இருந்துச்சு. மற்ற குருவியெல்லாம் சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. மழை அதிகமாக மஞ்சள் குருவியோட கூடு தண்ணியிலே ரொம்பி போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முட்டையை தூக்கிக்கிட்டு பறந்து போச்சு. அப்போ அங்கே ஒரு காளான் வீடு இருந்தது. அந்த வீட்டு கதவை தட்டின உடனே ஒரு ஏஞ்சல் வந்துச்சு. அதை வீட்டுக்கு கூப்பிட்டு போச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டுச்சு. அந்த மஞ்சள் குருவி நடந்த எல்லாத்தையும் சொல்லிச்சு. இதெல்லாம் கேட்ட உடனே ஒரு ரசாயம் கொடுத்தது ஏஞ்சல். இதை எடுத்துட்டு போய் ஏதாவது ஒரு மரத்தில் ஊற்று, உனக்கு வீடு வந்துடும் அப்படின்னு சொல்லிச்சு ஏஞ்சல். குருவியும் அதை எடுத்துக்கிட்டு ஹாப்பியாக கிளம்பிடுச்சு. பறந்து போன குருவி ஒரு இடத்துல ஆப்பிள் மரம் பார்த்துச்சு. ஆப்பிள் மரத்துக்கு கீழே ஊற்றிச்சு. அதை பெரிய ஒரு ஆப்பிள் வந்து அது வீடாக மாறிடுச்சு. மஞ்சள் குருவி ஹாப்பியாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே உட்காந்து மழை அழகாக ரசிச்சுட்டு இருந்துச்சு. மழை காற்று ஜாஸ்தியானதுனால மற்ற குருவிங்க கட்டின வீடெல்லாம் உடஞ்சி போச்சு. காக்கா வீடும் உடஞ்சி போச்சு. எல்லாரும் கிளம்பி இந்த மஞ்சள் குருவி வீட்டுக்கு போனாங்க. உன் வீடு மட்டும் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு? மஞ்சள் குருவி ஏஞ்சலோட வீட்டு அட்ரஸை கொடுத்து அனுப்பிச்சு. இவங்க எல்லாம் ஏஞ்சல் வீட்டுக்கு போனாங்க. காக்காவை தவிர மற்ற குருவிங்களுக்கெல்லாம் ரசாயனத்தை ஏஞ்சல் கொடுத்துச்சு. காக்காவுக்கு மட்டும் தரல. நீங்கள் பண்ண தப்புக்கு இதான் உங்களுக்கு தண்டனை, கிளம்பி போங்க அப்படின்னு ஏஞ்சல் சொல்லி அனுப்பிச்சிருச்சு. அந்த மழை சீசன் முடிகிற வரைக்கும்
மழையில் நனைஞ்சு கஷ்டப்பட்டுச்சு காக்கா.